සුබ දවසක් ඔබට. අද දවසේ දේව වචනය. දෙවියන් වහන්සේ දූතයෙකු මෙන් නුඹ මාගේ ඇස් හමුවේ යහපත් බව දුටිමි. 1 සාමුවෙල් 29 වන පරිච්ඡේදය 9 වන පදය. ඔබත් මනුෂ්‍යයන් අතරේ ප්‍රතික්ෂේප වූ කෙනෙක්ද? එසේනම් මේ පණිවිඩය අසන්න. සාවුල් කිහිප විටක්ම දාවිද්ව මරන්න සොයනවා. එවිට දාවිද් ආකීෂ් රජු ළඟට යනවා. ඔහු ආකීෂ් රජුගේ ඒ දේශයේ සැඟවී සිටිනවා. ආකීෂ් රජු ඔහුව දකින්නේ දෙවියන් වහන්සේගේ දූතයෙක් ඔහු ඉදිරියේ ඉන්නවා වගේ. ඒට හේතුව ඒ දාවිද් තුල තිබුණා වූ හැසිරීමයි. ඒ හැසිරීම ඔහුට පැමිණියේ දෙවියන් වහන්සේගෙන්. මන්ද දෙවියන් වහන්සේගේ හදවතට එකඟ වූ මිනිසෙක් ලෙස දාවිද් සිටියා. අද දවසේ ඔබ මිනිසයන් ඉදිරියේ ප්‍රතික්ෂේප වෙනවා නම්, ඔවුන් ඔබට පීඩා කරනවා නම්, ඔබගේ හැසිරීම ඔවුන්ට බාධාවක් නම්, ඔබ මෙය නැවත සිතා බලන්න. දෙවියන් වහන්සේ ඉදිරියේ ඔබ නිර්දෝෂීව උන්වහන්සේට ප්‍රිය දරුවෙක් ලෙස හැසිරෙනවා නම්, ඔබ අන් අය ඉදිරියේද කරුණාව ලබනවා. අන් අය ඔබට ගෞරව කරනවා. එදා දාවිද් ආකීෂ් රජු ඇස් ඉදිරියේ දුටු ආකාරයෙන් මිනිසයන් ඔබව දෙවියන් වහන්සේගේ දරුවෙක් විදියට දකින්න යනවා. ඉතින් ඔබ මෙය වෙනස් කරගන්න. දෙවියන් වහන්සේ ඔබට ආශිර්වාද කරනසේක්වා. இன்றைய தேவ வசனம் 1 சாமுவேல் 29 அதிகாரம் 9 வசனம். நீ தேவனுடைய தூதனை போல என் பார்வைக்கு பிரியமானவன். நீங்களும் மனுஷர்கள் மத்தியில் நிராகரிக்கப்பட்டிருக்கீங்களா? இந்த வசனத்தை கேளுங்க. சவுல் பலமுறை தாவீதை கொல்ல முயற்சி செய்தான். அந்த சூழ்நிலையில் தாவீது ஆகீஷ் ராஜாவிடம் சென்றான். அப்போது ஆகீஷ் ராஜா தாவீதை பார்த்து, நீ தேவனுடைய தூதனை போல என் பார்வைக்கு பிரியமானவன் என்று சொன்னான். இதுக்கு காரணம் என்னன்னா, தாவீதுக்குள் இருந்த நல்ல நடத்தை அவனுக்கு தேவனிடமிருந்து வந்தது. இது மாதிரிதான் சில தேவனுக்கு சமீபமா இருக்கிற மனிதர்கள் மத்தியில எங்களுக்கும் கருணையும் கிருபையும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நீங்களும் இந்த உலகத்தில் மனிதர்களால் நிராகப்பட்டிருந்தால், சில சமயங்களில் நீங்க நல்லதை செய்தால் உங்கள் நடத்தையை புரிந்து கொள்ளாமல் உங்களை தவறாக கூட பார்க்கலாம். ஆனா தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தேவன் உங்களுக்கு முன்பாக வழியை நிச்சயமாக திறப்பார். ஆகீஷ் ராஜாவின் கண்களுக்கு தாவீது தேவனுடைய தூதனை போல தெரிந்தான். அது மாதிரி தேவன் உங்களுக்கும் மனிதர்கள் மத்தியில் கிருபையும் இரக்கமும் கொடுக்க முடியும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.